ஸோ ஹே கைஸ், உங்ககிட்ட ஒரு 100 ரூபாய் இயர்ஃபோன் இருக்குதா? நீங்கள் பப்ஜி விளையாடும் போது காது செவிடு பிச்சுன்னு போயின்னு இருக்குதா? ஏதாச்சும் ஸ்குவாட் ரஷ் ஆகும்போது உங்களுக்கு ஃபுட் ஸ்டெப்ஸ் க்ளீனாக கேட்கலையா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களோட ஃபேவரட் ஸ்ட்ரீமரோட கேம் பிளே பார்த்துன்னு இருக்கும்போது அவங்களோட அவுட்புட் சவுண்ட் என்ன நீங்கள் கேட்டுன்னு இருக்கீங்களோ, கன் மெக்கானிசம் சவுண்ட், அது உங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி தெரியும். நீங்கள் அதே அந்த கேமை விளையாடும் போது லைக் பப்ஜி ஃபார் எக்ஸாம்பிள், இல்லை இந்த ஏதாச்சும் ஒரு பேட்டில் ராயல் கேம் விளையாடும் போது உங்களோட அவுட்புட் குவாலிட்டி இயர்ஃபோன்ஸில் கேட்கும் போது கேவலமாக கேட்டுன்னு இருக்கும். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு பப்ஜிக்கு அல்ட்ராசவுண்ட் பேட்ச் எப்படி எடுத்துன்னு வரதுன்னு சொல்ல போகிறேன். ஸோ அல்ட்ராசவுண்ட் பற்றி சொல்லிடுறேன். அல்ட்ராசவுண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீச்சர் பப்ஜியில் எனேபிள் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஐமேக் இல்லை ஐபேட் என்ன இருக்குதோ இதை ஃப்ளாக்ஷிப் மொபைல்ஸில் மட்டும் தான் கொடுப்பாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா லோவர் எண்ட் டிவைசஸில் கொடுக்க மாட்டாங்க. இந்த ஆப்ஷன் எனேபிள் பண்ணுறது மெயின் ரீசன் என்னென்னா உங்களோட ஃபோன் சப்போர்ட் ஆகாதுனால ஒன்றும் இல்லை. என்னென்னா நீங்கள் ஃப்ளாக்ஷிப் மாடல்ஸை டெய்லி போய் பை பண்ணணும் தான். ஸோ இந்த பிராண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்கள எனேபிள் பண்ண விட மாட்டாங்க பப்ஜியை. எதுக்குன்னா அவங்க பார்த்தீங்கன்னா அவங்களோட புது வெர்ஷன் சில பெரிய மாடல்ஸை பை பண்ணணும்னு. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் எப்பயுமே ஏதாச்சும் ஒரு ட்ரிக்ஸ் எடுத்துன்னு வந்து இருப்போம், ஏதாச்சும் ஒரு ட்விக்ஸ். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு எப்படி அல்ட்ராசவுண்ட் எனேபிள் பண்ணுறதுன்னு சொல்ல போகிறேன். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாத வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். கைஸ், லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒரு புது ஆளாக இருந்தால் நம்ம 100K ரொம்ப க்ளோஸாக இருக்கும். ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருந்தால் இப்போயே தெரியும் 100K ரொம்ப இன்னும் 10,000 சப்ஸ்கிரைபர்ஸ் தான். அண்ட் கைஸ், எனக்கு சில்வர் ப்ளே பட்டன் பார்த்தீங்கன்னா 3 வருஷமாக காத்துன்னு இருக்கேன். அண்ட் கைஸ் அதை பண்ணிவிடுங்க. ஸோ அட்வர்டைஸ்மெண்ட் நிறைய ஆயிடுச்சு. அண்ட் இப்போ கண்டென்ட்குள்ளே போகலாம். கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கேம் பிளே காட்டுற அல்ட்ராசவுண்ட் இல்லாத ஒரு டிவைஸ். ஸோ என்னோட டிவைஸ் பார்த்தீங்கன்னா Oppo A3s. இதில் பார்த்தீங்கன்னா 2GB ரேம் இருக்குது. இதோட அவுட்புட் குவாலிட்டி வர்ஸ்ட் எவ்வளோ லோ குவாலிட்டி சவுண்ட் வரும்னு பாருங்கள். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இதில் லோ குவாலிட்டி வந்ததில் 2 ரீசன் இருக்குது. ஒரு என்னென்னா இயர்ஃபோன் குவாலிட்டி நல்லா இல்லை, இன்னொன்று என்னென்னா உங்களோட சாஃப்ட்வேர் பக்ஸ் இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அல்ட்ராசவுண்ட் பேட்ச் ஆன பேருக்கு வர அவுட்புட்டை பாருங்கள். ஸோ இப்போ உங்களுக்கு அல்ட்ராசவுண்ட் எவ்வளோ எஃபெக்ட் பண்ணும் கேமில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு ஐடியா வந்துட்டு இருக்கும். ஸோ இப்போ எப்படி இதை டவுன்லோட் அண்ட் இன்ஸ்டால் பண்ணுறது இல்லை எப்படி காப்பி பண்ணுறது நான் சொல்ல போகிறேன். வாங்க போகலாம். அண்ட் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் கைஸ், இங்கே பார்த்தீங்கன்னா நான் அல்ட்ராசவுண்ட் அண்ட் ES ஃபைல் எக்ஸ்ப்ளோரர்னு 2 லிங்க்ஸ் கீழே கொடுத்துருப்பேன் டிஸ்கிரிப்ஷனில். ஸோ இந்த 2 லிங்க்கும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கணும். இது பார்த்தீங்கன்னா நான் GP லிங்க்ஸில் கொடுத்துருப்பேன் எனக்கு இன்கம் ஆகணும்னு. ஸோ நான் ஆப்வியஸ்லி சொல்லினே இருக்கேன் எனக்கு இன்கமுக்கு தான். இந்த லிங்க்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு டவுன்லோட் பண்ண தெரிஞ்சிருக்கும். உங்களுக்கு பண்ண தெரியாதுன்னா அந்த லிங்க்ஸ் கீழே how to download from GP links னு நான் ஒரு வீடியோவே போட்டிருக்கேன். நீங்க அந்த வீடியோவை பார்த்தா உங்களுக்கு தெளிவா தெரிஞ்சிடும். என்னோட வீடியோஸ் இல்ல எந்த யூடியூப் வீடியோ பார்த்தாலும் நீங்க இந்த லிங்க்ஸை எப்படி பைபாஸ் பண்ணி போறதுன்னு ஈஸியா கத்துப்பீங்க. ஸோ அந்த வீடியோவும் பார்த்துடுங்க. ஆனால் இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. இந்த 2 ஃபைலும் டவுன்லோட் ஆன பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் ஸ்டெப்ஸ் பண்ணணும். அது எப்படின்னு சொல்லிடுறேன், வாங்க போகலாம். ஸோ கைஸ், ஐ ஹோப் எல்லா ஃபைல்ஸும் டவுன்லோட் பண்ணியிருப்பீங்க. இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இப்போ காட்டின்னு இருக்கிறது ஸ்க்ரீன்ஷாட். ஸோ இப்போ ப்ரீவியஸாக காட்டினது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எதுக்குன்னு ஆப்ரேட் உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ இப்போ நீங்கள் என்ன ஃபைலை டவுன்லோட் பண்ணீங்களோ லைக் அந்த ஆடியோ ஃபைல் நான் என்ன கொடுத்துருந்தோம், ஸோ அதை போய் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எங்கே சேவ் பண்ணியிருக்கீங்கன்னு போய் பார்த்துக்கோங்க. ஸோ உங்கள்கிட்ட டவுன்லோட்ஸில் சேவ் பண்ணியிருந்தால் டவுன்லோட்ஸில் இருக்கும். ஸோ ஒரு வாட்டி டேப் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ராக்ட் கொடுங்க. எக்ஸ்ட்ராக்டர் இல்லைனா ZR யூஸ் பண்ணிக்கோங்க. மோஸ்ட்லி 90% எல்லா ஃபோன்லேயும் எக்ஸ்ட்ராக்டர் இருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இதை டீகம்ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃபைல் ஒன்று கிடைக்கும். ஸோ இதை காப்பி பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஸ்கிரிப்ட் தான் உங்களுக்கு அல்ட்ராசவுண்ட் எனேபிள் பண்ண உங்களோட ஃபோனில். ஸோ இதை காப்பி பண்ணிக்கன்னு நீங்கள் டைரக்டரிக்குள்ளே போகணும். ஸோ இன்டர்னல் android data com.tencent.ig. ஸோ ஸ்டார்டிங்கில் என்ன டைரக்ட் காட்டணும் அதுதான். ஸோ அங்கே போய் நீங்கள் இன்னொரு வாட்டி பார்த்துக்கோங்க, அது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், tencent.ig தேடணும். ஒரு ஃபோனில் கொஞ்சம் ஆர்டர் வைஸ் சேஞ்ச் ஆகிருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் ஃபைல்ஸுக்கு போனோம். ஸோ நான் ஃபஸ்ட் கேட்சுக்கு போயிட்டேன். ஃபைல்ஸ் அண்ட் UG4 ஷேடோ ட்ராக்கர் சேவ்டு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பேக்ஸ்னு ஒன்று இருக்கும். ஸோ இங்கே போங்க. இங்கே நீங்கள் பேஸ்ட் பண்ணணும் ஃபைலை. கைஸ், கொஞ்சம் கன்ஃபியூஷிங்காக இருந்துச்சு. பட் அங்கே ஸ்க்ரீன்ஷாட் நான் ஒன்று காட்டினேன் இல்லையா, அங்கே போய் நீங்கள் பார்த்தா புரிஞ்சிடும். ஸோ இப்போ நீங்கள் ES ஃபைல் எக்ஸ்ப்ளோரரை டவுன்லோட் பண்ணணும். டவுன்லோட் பண்ணிவிட்டு இன்ஸ்டால் பண்ணுங்கள். இதோட ப்ரோ வெர்ஷனோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ இது இன்ஸ்டால் ஆன பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கிரிப்டை எடிட் பண்ணணும். ஸோ அதையும் எப்படி போகிறதுன்னு சொல்கிறேன். ஸோ சேம் டைரக்டரி கைஸ், இப்போ நான் ஸ்டார்டிங்கில் என்ன காட்டினோ அதே டைரக்டரியில் தான் இருக்கும் எல்லாமே. ஸோ இப்போ இதை ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ண பிறகு பர்மிஷன்ஸ் கேட்கும், அலோவ் பண்ணிவிடுங்க. ஸோ இந்த ஃபைல் எக்ஸ்ப்ளோர் பார்த்தீங்கன்னா ப்ரோ வெர்ஷன். அண்ட் நீங்கள் நார்மலாக எங்கன்னா டவுன்லோட் பண்ணிக்கணும். உங்களுக்கு மோஸ்ட்லி ப்ளே ஸ்டோரில் இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் இதில் தான் டவுன்லோட் பண்ணணும். கீழே லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ண பிறகு கொஞ்சம் உங்களுக்கு பர்மிஷன்ஸ் கேட்கும். பர்மிஷன்ஸ் அலோவ் பண்ணுங்கள்.
வேலை ஆன பிறகு இந்த ஆப்பை டிலீட் பண்ணிவிடுங்க. இதுக்கு இது உங்களோட டேட்டாவை எடுத்துக்கும். ஸோ இந்தியன் கவர்மெண்ட் பேன் பண்ணியிருக்காங்க. ஆனால் நல்ல ஆப் இது ஒன்று தான் இருக்கிறது. ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா மேலே இன்டர்னல் ஸ்டோரேஜ்னு இருக்குது, அதை டேப் பண்ணுங்கள். அதை டேப் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆண்ட்ராய்டுன்னு ஒரு இருக்கும். ஸோ ஆண்ட்ராய்டை டேப் பண்ணுங்கள். டாட்டா அண்ட் com.tencent.ig. ஸோ இது பார்த்தீங்கன்னா எப்பயுமே வேறு ஃபோன்ஸில் லைக் ஆர்டர் வைஸ் சேஞ்ச் ஆகிட்டு இருக்கும். ஸோ நீங்கள் கொஞ்சம் தேடிக்கோங்க. அதான பிறகு ஃபைல்ஸ் அண்ட் UG4 கேம்ஸ், ஷேடோ ட்ராக்கர் சேவ்டு அண்ட் பேக்ஸ்குள்ளே ஆண்ட்ராய்டு போனோம். கைஸ் பேக்ஸ்குள்ளே ஆண்ட்ராய்டு வந்த பிறகு யூசர் செட்டிங்ஸுக்கு போங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ES ஃபைல் எக்ஸ்ப்ளோரரில் எடிட் கொடுத்துட்டு இங்கே பார்த்தீங்கன்னா வேல்யூவை டைப் = 2க்கு சேஞ்ச் பண்ணுங்கள். கைஸ் கொஞ்சம் வீடியோ நான் ஃபாஸ்ட் பண்ணிவிட்டேன். இதுக்குன்னா நான் யோசிக்கல வாய்ஸ் ஓவர் கொடுக்கணுன்னு. ஸோ நார்மலாக காட்டிடுவேன் நினச்சேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அதை சேவ் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா உங்களோட வேலை ஆயிடுச்சு. இன்னொரு வாட்டி வீடியோ பாருங்கள், புரிஞ்சிடும். ஸோ கைஸ் நீங்கள் இங்கே மட்டுமோ பார்த்துட்டு இருந்தால் இந்த வீடியோ ட்ரை பண்ணுங்கள். அண்ட் ஹெல்ப்ஃபுல்லாக இந்த கமெண்ட் செக்ஷனில் போயிட்டு இட் ஒர்க்குன்னு டைப் பண்ணிவிடுங்க. அண்ட் கைஸ் ஏதாச்சும் தோணுச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. அண்ட் கைஸ் தேங்க்யூ ஃபார் வாட்சிங் அண்ட் கீப் அப் வித் Idiotic Check. அண்ட் இன்னும் வீடியோஸ் வரும். அண்ட் கைஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பை கைஸ்.